Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம chicken 65 செய்ய போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். chicken 65 செய்யிறதுக்கு தேவையான ingredients பாத்துறலாம். chicken 1/4 கிலோ எடுத்துர்க்கேன். 1.5 ஸ்பூன் தயிர், அரை எலுமிச்சம்பழம், 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு முட்டையோட வெள்ளைக்கரு, 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், கார்ன்ஃப்ளவர் 1 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இப்போ சிக்கனை வந்து மேரினேட் பண்ணி வச்சிடலாம். முதல்ல தயிர் சேர்க்குறேன். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்குறேன். முட்டையோட வெள்ளைக்கரு சேர்க்குறேன். அடுத்து மிளகாத்தூள் சேர்க்குறேன். கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறேன். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். இதை நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். இப்போது இந்த 1/2 லெமனை இதில் நான் பிழிஞ்சு விட்றேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். சிக்கனில் எல்லாமே நல்லா படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு 1/2 hour நம்ம ஊற வச்சிடலாம். நீங்கள் வீட்டு மிளகாத்தூள் யூஸ் பண்ணலைன்னா கடையில் இருக்கிற சிக்கன் 65 பவுடரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு 1/2 hour மூடி போட்டு ஊற வச்சிடலாம். இப்போ சிக்கன் வறுக்கிறதுக்கு எண்ணெயை ஊற்றிடலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. நம்ம சிக்கனை ஒன்று ஒன்றா போட்டு வறுத்துடலாம். கொஞ்சம் வந்த உடனே நம்ம அப்படியே பரட்டி விட்டுக்கலாம். வேகட்டும். சிக்கன் நல்லா வந்துருச்சு. இதை எடுத்துடலாம். தட்டில் வச்சிடலாம். இப்போ சிக்கன் 65 ரெடி ஆகிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன்.